இது நம்ம பார்த்தீங்கன்னா போட் ஏர்போர்ட்ஸ் 441 மாடல் இது. இதை தான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5999 போட்டிருக்கு. இதில் எம்ஆர்பி வித் 1 இயர் வாரண்டி இருக்குது. உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்ஸ் 441 இருக்குது. 2 நம்பர்ஸ் ஆஃப் எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸ் தான் உள்ளே கொடுத்துருக்கான். டைப் சி கேபிள் ஒன்று இருக்குது, ஒரு யூசர் மேனுவல் இருக்குது, ஒரு வாரண்டி கார்டு இருக்குது, ரீட்மி கார்டு ஒன்று இருக்குது, ஃப்ரீக்வெண்ட்லி ஆக்ஸ் கொஸ்டின் கார்டு ஒன்று இருக்குது, கேட்லாக் ஒன்று உள்ளே கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். $5,999. ப்ளூ கலர் இது. ஆக்சுவலி இது எல்லாருமே ப்ளூ கலர் தான் அதிகமாக லைக் பண்ணுவோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு பாருங்கள். ஓப்பன் பண்ணோடனே போட்டுன்னு கொடுத்துருக்கான் பாருங்கள், நறுக்குன்ட்டு. அப்படியே பீஸை எடுக்கிறோம். இது உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்பட்ஸ் ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க உள்ள. அதை தவிர்த்து பாக்ஸில் என்ன இருக்குன்னு வேறு பார்த்தீங்கன்னா மேனுவல் செட்டப் கைடு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா போட்டு ஃப்ரீக்வெண்ட்லி ஆக்ஸ் கொஸ்டின் கார்டு ஒன்று இருக்குது. அதை தவிர்த்து சென்னை சூப்பர் கிங்ஸ் லைசன்ஸ்டு ஆடியோ பார்ட்னருடைய அந்த கார்டு ஒன்று உள்ளே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்ட்டி, மேனுஃபேக்சரிங் வாரண்ட்டி கார்டு ஒன்று இருக்குது உள்ள. ரீட்மி பிஃபோர் யூஸ்ன்ற ஒரு கார்டு உள்ளே கொடுத்துருக்காங்க. பேக்கில் ஹிந்தியில் எழுதியிருக்கு. இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு எங்கேயா தேவைன்னா ஒட்டுறதுக்காக போட்டு ஹெட்டுன்னு போட்டு ஐஎம்ஏ போட் ஹெட் அப்படின்னு போட்டு ஸ்டிக்கர் ஒன்று இருக்குது. போட் ட்ரிட்டட்னு போட்டிருக்கு, போட் ட்ரிட்டட் அப்படின்னு போட்டிருக்கு. போட் அப்படின்னு போட்டிருக்கு. இயர்போர்ட்ஸ் இல்லை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இயரில் நல்லா உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக காம்பேக்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கப்பா. பார்க்கறதுக்கு நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. திருப்பி பேக் பண்ணிடுறோம்.